Stop playing. I am daddy. நான் எடுக்கல அம்மா எடுக்கட்டும் நான் அடுத்தது எடுக்கிறேன் ஓகே அம்மா பாரு Smile Srinidhi. Cheese. Hey. இந்த அம்மா சரியா எடுக்கல. ஏய் சும்மா சரி அழகா சரி. நான் எடுக்கவா சரி ஓகே. ஸ்மைல் சீஸ் No, you my first, okay? Daddy first. ஓகே Cheese. ஓகே நான் எடுத்துட்டேன் அம்மா எடுக்கட்டும் இப்போ Yes, you want. I can finish. இங்க வந்து பாத்து